ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கந்தன் அருளால் அனைவரும் நோயற்ற வாழ்வோடு நலமுடன் வாழணுங்கிறது தான் என்னுடைய பிரார்த்தனை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறோம் நிறைய கஷ்டங்களை கடந்து வரோன்னு இல்லையா? நிறைய மனிதர்களையும் நம்ம கடந்து வரோம். அவங்க ஒவ்வொருத்தரும் நம்ம லைஃப்பில் நிறையவே நமக்கு டீச் பண்ணுறாங்க, அப்படி தானே? அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த லைஃப்பில் வர்ற மனுஷங்களை கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம அதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துட்டோம்னாக்கா நமக்கு லைஃப்பில் உண்மையிலே சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. சில பேர் நம்மளை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஹர்ட் பண்ணவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பிக்கஸ்ட் ரிப்ளை எதுவாக இருக்கணும் அப்படின்னா, எதுக்காக நம்மளை ஹர்ட் பண்ணாங்களோ அதுக்காகவே நம்ம அந்த இடத்துல வாழ்ந்து காட்டணும். ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய பல மனிதர்களும், சாலையில் நம்ம கடந்து போகிறப்ப பார்க்குற பல மனிதர்களும், வாகனங்களில் போகக்கூடிய பார்க்கும்போது பார்க்கக்கூடிய பல மனிதர்களும் ஒன்று தான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம சகஜமாக நடந்து போகிறோம், நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரை மீட் பண்ணுறோம், சில பேர்கிட்ட பேசுகிறோம், சில பேர்கிட்ட பேசாமலே நகர்ந்து போகிறோம், சில பேரோட குணங்களை பார்க்குறோம். இதுதான் லைஃப்லேயும் அப்படி தான் வர்றவங்க. நம்ம அந்த பார்க்குறப்ப சில விஷயங்களை கற்றுக்குறோம் இல்லையா? இவங்க ஒன்றும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் வந்தவங்க நம்ம கூட இருந்து நமக்கு ஒரு சில பாடங்களை ஆழமாக பதிய வச்சுட்டு போயிடுறாங்க. வேறு ஒரு டிஃப்ரென்ஸும் கிடையாது. நம்ம எப்படி சாலையில் கடந்து போகிறப்ப பல மனிதர்களை கடந்து போகிறோமோ, பல காட்சிகளை பார்க்குறோமோ, சில விஷயங்கள் மட்டும் நம்ம மைண்டுக்குள்ளே இருக்கோ, அதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும். அந்த விஷயங்களை நம்மளை நல்லதாக இருந்தால் நம்மளுடைய மனசும் மூளையும் கண்டிப்பாக ஏற்றுக்கும். கெட்டதாக இருந்தால் அது நம்மளுடைய மூளைக்கும் மனசுக்கும் ஒத்து வராதுன்னா கண்டிப்பாக தூக்கி தூர போட்டுருங்க. சாலை ஓரம் உள்ள குப்பையில் தூக்கி போடுற குப்பைகள் மாதிரி நம்ம மனசில் ஓரமாக வச்சிட்ருக்க அந்த குப்பைகளையும் நம்ம தூக்கி எரிஞ்சிட்டு நம்ம லைஃப்பை நம்ம ஃப்ரீடமாக நல்ல சுதந்திரமாக வாழலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, அந்த சில மனிதர்கள் சொல்கிறேன் இல்லையா, நம்மளுடைய கணவன் மனைவி உறவுங்கிறது ஒரு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் நினைக்கலாம், நம்ம கணவன் மனைவி உறவில் நிறைய சண்டைகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். இப்போ பார்க்குற காலகட்டங்களில் நான் நிறைய நியூஸ் பார்க்குறேன். அந்த இடத்துல கண்டிப்பாக ஒன்ஸ் நீங்கள் பண்ண வேண்டியது, கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்ட அன்பு காட்டுங்க, மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட அன்பு காட்டுங்க. பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையவே கிடையாது. பணம் மட்டும் வாழ்க்கைங்கிறத நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் பணம்ங்கிறது ஒரு வாழ்க்கைக்கு அத்தியாவசிய பொருளை தவிர அது உணர்வு கிடையாது. ஆனால் பாசங்கிறது, அன்புங்கிறது உணர்வுபூர்வமான ஒன்று. கண்டிப்பாக ஒவ்வொரு மனுஷங்களும் வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த உணர்வு நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த பாசத்தை நீங்கள் கோடி கொடுத்தாலும் உங்களால் வாங்க முடியுமா? நம்ம தந்தை இறந்துட்டார், தந்தையோட அன்பை நீங்கள் எத்தனை லட்சம் எத்தனை கோடி கொடுத்தாலும் கிடைக்குமா? அம்மா கிடைப்பாங்களா? கிடைக்க மாட்டாங்கல்ல. உயிரோடு இருக்கிறவங்கள நம்ம எதுக்குங்க கொல்லணும்? உயிரோடு இருக்கிறவங்க அத்தனை பேர்கிட்டையும் நம்ம பாசமாக நடந்துப்போம், அன்பை காட்டுவோம். அவங்க நம்மளுக்கு வெறுப்பை கொடுத்துட்டு போகிறாங்க. ஆனால் நீங்கள் காட்டுற அன்பு ஒரு நாள் ஜெயிக்கும். அதை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கணவன் நம்மக்கிட்ட வெறுப்பாக பேசுகிறாரு அப்படின்னா ஒரு வாரம் நீங்கள் கொஞ்சம் சைலண்டாக இருந்து பாருங்களேன். அவர் ஏன் பேசலைங்கிற தாட்டு வரும், என்ன பேசலைங்கிற தாட்டு வரும், அப்படியே சண்டை வரும். அதுக்கப்புறம் நீங்களாவே பேசுவீங்க. உங்களோட அன்பை அவர் புரிஞ்சுப்பார். அப்படி தான் உணர வைக்கணுமே தவிர கண்டிப்பாக அதுக்காக பிரிஞ்சு போயிடக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் பசங்க இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை பார்த்து தான் அவங்களோட லைஃப் இருக்கும். நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணி சண்டை போட்டோன்னா அது அவங்களையும் பாதிக்கும். அதை நம்ம நல்லா உணர்ந்து அட்ஜஸ்ட் பண்ண நம்ம விட்டு கொடுத்து வாழ்ந்தோன்னா நம்ம குழந்தை அதை நம்மக்கிட்டேருந்து கற்றுப்பாங்கிறத கண்டிப்பாக நீங்கள் உணரணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ அதை குழந்தைங்க கண்டிப்பாக பண்ணுறாங்க. ஒரு படத்தை பார்த்து கற்றுக்கிற குழந்த, ஒரு கார்ட்டூனை பார்த்து பேசுகிற குழந்த நம்ம லைஃப்பில் கண்ணெதிர நடக்கிற விஷயத்தை வச்சு கண்டிப்பாக கற்றுக்குமா? கற்றுக்காதா? அப்போ நல்ல ஹேபிட்ஸை நம்ம கற்றுக் கொடுத்தோன்னா அவங்களுக்கும் அந்த நல்ல எண்ணங்கள் வரும். இதே சில நியூஸில் பார்த்தேன். அந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது மனசு அப்படியே பதறுது. பெத்த தாய் குழந்தைங்கள
நான் வந்து படிக்கிறதுக்காக என் குழந்தைய அடிக்கும்போதே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு அடி அந்த அடியை அடிச்சிடுவேன். அவள் ஆனால் தூங்கும்போது கண்டிப்பாக போய் சாரி கேட்பேன். சாரி கேட்டுட்டு என் கண்ணுலேருந்து தண்ணி வராத அந்த நாள் இருக்கவே இருக்காது. ஏன்னா அந்த அவளுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலங்கிறது எனக்கு புரியும். ஆனால் வந்து அதை மேம் சொல்லி கொடுத்தா மட்டும்தான் அவளுக்கு புரியும். நான் சொல்லி கொடுக்குறேன், நானும் ஒரு மேம் தான். பட் ஆனால் வந்து நான் சொல்லி கொடுத்தேன்னா அவளுக்கு வந்து அது குழந்தைங்களோட மென்டாலிட்டியே அப்படி தான். ஆனால் இருந்தாலும் நான் வந்து அவளோட இது பார்த்திங்கன்னா மைல்டாக உள்ள எல்லா சம்முமே அவள் போட்டுருவாள். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு டிவைட் சம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் அவளுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட் இருக்குது அப்படிங்கிறது எனக்குமே புரியுது. நான் அது 1 or 3 டைம்ஸ் சொல்லிவிடுவேன். சொல்லியுமே கேட்காத பட்சத்தில் கை ஓடி போய் அடிச்சிடுது. நம்மளோட பழக்க தோஷம் இல்லையா, நம்ம ஒரு ஆசிரியருங்கிறதுனால நமக்கு அந்த கை வந்துடுது போல் இருக்குது. எனக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அடிக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஹஸ்பண்ட் வந்து இதில் தலையிட மாட்டாங்க. அடிச்சிட்டா கொஞ்சம் கோபம் வரும் தான். ஆனால் வந்து சொல்லுவாங்க, பிள்ளைய அடிக்காதன்னு சொல்லுவாங்க. ஆனால் படிப்பு விஷயத்தில் தலையிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா படிப்புங்கிறது ரொம்ப முக்கியங்கிறதுனால படிப்பு வந்து என்னுடைய பார்ட் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. ஆனால் அதே சமயம் பாப்பா கிட்ட சொல்லுவாங்க, அம்மா நான் இனிமேல் செய்கிறேன், இனிமேல் சம போடுறேன், கோவப்படாதீங்கம்மான்னு சாரி கேளு அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். அவள் சாரி கேட்கும்போது சரி அடிச்சிட்டோமே பிள்ளைய அப்படின்னு நானுமே சாரி கேட்டுருவேன். அது வந்து நமக்கு அப்படி இருக்கும்போதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறைய இடத்துல அந்த கொடூரங்களை பார்க்கும்போது பெத்த மனசு எப்படி எப்படி செய்ய தோணும் அப்படிங்கிறது தான் தோணுது. அதுக்கு ஒன்று நல்லா யோசிச்சு பாருங்கள். நம்ம மனசை நம்ம குழந்தைங்கள்ட்டையும் நம்ம வந்து ஒரு நல்ல கணவர் கிடைக்கலனா கூட நல்ல பிள்ளைகள் கிடச்சிருப்பாங்க. லைஃப்பை வந்து அந்த கணவருக்காக இல்லைனாலும் அந்த பிள்ளைகளுக்காக நம்ம வாழ ஆரம்பிச்சுருந்துருக்கலாம். ஆனால் மனசுங்கிறது ஆசை யாரை விட்டுதுங்கிற மாதிரி மாறி மாறி தாவிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகளும் வந்துடுது. இதுக்காக பலிக்கடா அந்த குழந்தைங்களா? அதெல்லாம் இனிமே நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து பார்க்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி நியூஸ்லாம் வரக்கூடாது. எத்தனையோ நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. உங்களால் பார்த்துக்க முடியலன்னா எத்தனையோ ஆசிரமங்கள் இருக்குது. அங்கே கொண்டு போய் விட்டுருங்க. அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் ரொம்ப ஒளிமயமாக வளரும். அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு காலையில் என்னென்ன ஃபுட்டெல்லாம் கொடுப்பீங்கன்னு சொல்லுங்கள். நான் பாப்பாவுக்கு வந்து காலையில் 8 o'clock வேன். பாப்பாவுக்கு 8 o'clock வேன்னா தோசை கொடுத்தா வேணாமா, வாமிட் பண்ணுறா. இட்லி கொடுத்தா இட்லி சுத்தமாக பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். இட்லி வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டான ஒரு ஃபுட்டு. என் குழந்தைக்கு அது இட்லி பிடிக்காது. தோசை சைக்கோலாம் பார்க்குறோம்ல, அந்த தீபா அவங்களோட அவங்க தீபா தானே, அவங்களோட யூடியூப்பில் பார்த்தீங்கன்னாக்கா தோசை சைக்கோன்னு போடுவாங்க. நானே நினச்சிட்டேன் நம்மளும் ஒரு தோசை சைக்கோ கிட்ட தான் மாட்டியிருக்கோம் போல் இருக்குது அப்படின்னு. தோசை தான் அந்த கிறிஸ்பியாக அந்த தோசை எத்தனை பேட்டர்னில் எத்தனை மாடலில் நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் தோசை தான். இட்லியே சேஞ்சர்ட் ஆகவே மாட்டா. ஆனால் அவளுக்கு ரொம்ப பிடிச்சது என்னோடய சத்து மாவு. நான் செஞ்சு கொடுத்துருவேன். எப்படின்னா அந்த 21 தானியங்கள் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த குவான்டிட்டியில் அரைச்சேன் அப்படின்னா ஒரு 2 கிலோ மாவு இருக்கும். அந்த 2 கிலோ மாவில் நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு அந்த தம்பி வருவான், அவனும் எனக்கு பையன் மாதிரி தான். அவனுக்கு ஒரு டப்பா மாவு கொடுத்துருவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு, அப்புறம் மாமாவுக்கு கொடுத்துருவேன் மாவு. கொடுத்துட்டு பாப்பாவுக்கு இப்போ வச்சுருக்கிறதுல 1 ஸ்பூன், ரொம்பலாம் கிடையாது, 1-1.5 ஸ்பூன் போடுவேன். நல்லா 1/2 கிளாஸ் தண்ணி, 3/4 கிளாஸ் பால் ஊற்றி நல்லா காய்ச்சி நாட்டு சக்கரை 1 கல் உப்பு போட்டு அந்த கூழ் மாதிரி காலையிலே காய்ச்சிட்டு ஒரு 1.5 கிளாஸ் கொடுத்தேன்னா ஃபுல்ஃபில் ஆகிடும் அவளுக்கு. அதை குடிச்சிட்டு போயிடுறா. அதை குடித்தானா அவளுக்கு ரொம்பவே பிடிக்குது, பிரச்சனையே இல்லை, குடிச்சிட்டு போயிடுறா. ஆனால் தோசையே இட்லியே கொடுத்தோன்னா சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துலேயே வாமிட் பண்ணுறேன். எனக்கு திரும்ப 1 கிளாஸ் பால் குடிக்கணும். ஒன்று பால் கொடு, இல்லைன்னா எனக்கு தோசை கொடு, இதுதான் கேட்குற கேள்வி. சரி, இதுக்கு பதிலாக வேறு ஏதாவதுன்னா, நான் குழந்தையிலேருந்தே பாப்பாவுக்கு அப்படி தான் ராகி மாவு இது எல்லாமே நானாகவே வந்து ப்ரிப்பேர் பண்ணி தான் கொடுப்பேன். அதே மாதிரி குட்டி குழந்தைங்க வச்சுருந்தீங்கனாக்கா அவங்களுக்கு வந்து கோல்டு காஃப் இருந்ததுன்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா, நல்ல ஒரு வெத்தலை எடுத்துங்க. வெத்தலையை வந்து நம்ம நல்லா வாட்டிட்டு கசக்கி அந்த சாறு பொழிஞ்சும் நம்ம கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா, ரொம்ப நெஞ்சு சளியாக இருக்குது அப்படின்னா, ஒரு பெஸ்ட்டு இது சொல்கிறேன், குளித்தோன்னே அது வந்து கொடுக்கணும். இந்த வெத்தலையை நல்லா கசக்கி சாறு எடுத்து அப்படி நீங்கள் பண்ணலாம்.
பச்சை வெத்தலையை நல்லா கசக்கிட்டு சாறு எடுத்து நம்ம அடுப்பில் வந்து கரண்டியை வச்சு ஹீட் பண்ணிடணும். அந்த கரண்டியை ஹீட் பண்ண கரண்டியை வச்சுட்டு நம்ம சாறை புழிஞ்சோம் இல்லையா, அந்த சாறை ஊற்றிட்டு ஆற விட்டு இந்த குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா அந்த சூடான அந்த கரண்டியில் வெத்தலையை ஊற்றும்போது அதில் உள்ள நீர் முறிஞ்சிடும். அது குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது, வெத்தலை வந்து மெடிசன் ஆகிடும். அதே மாதிரி இன்னொரு ட்ரீட்மெண்ட், ரொம்ப நெஞ்சு சளியாக இருமுறாங்க அப்படின்னா நம்ம பேபி ரஃப் இருக்கும் இல்லையா, அந்த விக்ஸ் வாங்கிக்கிட்டு நல்ல விளக்கு எரியும் நம்ம வீட்டில், அதில் வந்து நம்மளோட வெத்தலையில் வந்து அந்த ஃபுல்லாக அந்த தைலத்தை தடவிக்கணும். அப்படி இல்லைன்னா வெத்தலையை அந்த இலையில காட்டுங்க, அது மேலே அந்த பேபி ரஃப் விக்ஸை வச்சு மூவ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தடவிட்டு அது அப்படியே கை பொறுக்கிற சூட்டில் குழந்தையோட சூடாலாம் தடவிடக்கூடாது, தோல் உறிஞ்சிடும். அதனால் வந்து நம்ம அந்த லைட்டான சூட்டோட கையில் எடுத்தோன்னா நமக்கே தெரியும்ல, கை பொறுக்கிற சூடு இருக்கும், அதோட நல்லா நெஞ்சு பக்கமும் முதுகு பக்கமும் தடவி விட்டுட்டு தலையிலிருந்து இங்கே பார்த்திங்கன்னா இந்த நெத்தியில் இது வரைக்கும் இந்த காதோட இங்கே வரைக்கும் நம்ம வந்து தடவி விடணும். தடவி விட்டோன்னா கண்டிப்பாக நீர் உறிஞ்சிடும். இது ஒரு ட்ரீட்மெண்ட். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, அதை குட்டி ஒரு மஞ்சப்பை எடுத்துகிட்டு அந்த குட்டி பையில் கட்டி, துணிப்பை குழந்தைங்களுக்கு வலிக்காமல் அந்த துணிப்பைக்குள்ளே போட்டுட்டு கட்டி அவங்க தூங்கும்போது அவங்க தலைக்கு கீழே போட்டிங்கன்னா அதிகமான நீர் பிடிச்ச, அதாவது கை குழந்தையாக இருக்கிறவங்களுக்கு நீர் முறிஞ்சிடும். அதே மாதிரி இன்னொன்று சாம்பல். இது எல்லாமே என்னோடய பாட்டிங்க எனக்கு சொல்லி கொடுத்த மெத்தடு தான். உண்மையிலே அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா பாப்பாவுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த நாட்டு மருந்து எல்லாமே கலந்து நான் கொடுத்தேன். அதாவது எப்படின்னா நொச்சி, நொனா, ஓமம், கற்பூரவல்லியும் ஓமமும் ஒன்று தான். கற்பூரவல்லி, வெத்தலை, பூண்டு, அப்புறம் பார்த்திங்கனாக்கா துளசி, இது எல்லாமே நல்லா வச்சு அரைச்சி அந்த சாறு ஊற்றி பார்த்தோம். தனியாவுக்கு வந்து அது ஒத்துக்கவே இல்லை. பாப்பாவுக்கு ஒத்துக்காததுனால அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அப்புறம் அவ்வாலாம் சொன்னாங்க, இல்லை நீ வந்து வெத்தலையை கசக்கி கொடுத்து பாரு, அது வந்து பாப்பாவுக்கு கேட்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் அதை நான் ஸ்டார்ட் பண்ணேன். அது வந்து நான் குழந்தையாக இருக்கும் போதுலேருந்தே பாப்பாவுக்கு கொடுப்பேன். அது ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ரொம்ப அவங்கள கைக்குள்ளேயே வச்சுருப்போம் இல்லையா, கை குழந்தைங்களுக்கு டக்கு டக்குன்னு சளி பிடிச்சிட்டே இருக்கும். என்ன ரீசன் ஃபஸ்ட்டு பார்த்திங்கனாக்கா, ஒன்று வந்து அம்மா வந்து கோல்டு இருந்ததுன்னா ஸ்ப்ரெட் ஆகும். இன்னொன்று பார்த்திங்கன்னா யூரின் பாஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த யூரினோடது, இப்போ நாப்கின்ஸ்லாம் வந்தாலுமே குழந்தைங்களுக்கு வந்து ஃபுல் டைம் நாப்கின்ஸை நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு வந்து சில பேருக்கு ரேஷஸ் இதெல்லாம் வருது தான், அதை வந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு கிளாத்து போடுவோம். ஏன்னா எல்லாருக்கும் கம்ஃபர்டபுள் ஆகாது. ஒரு பேம்பர்ஸ் வாங்கணுன்னா எல்லா சொசைட்டியில் உள்ள எல்லாராலையும் அதை வாங்க முடியும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதில் இப்போ கிராமத்தில் உள்ளவங்க கிளாத்தை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி யூஸ் பண்ணுறப்ப அது சளி பிடிக்கும். அதை நம்ம உடனே பார்த்து எடுத்துடணும். இருக்கிறதுலே வேர்வை சளியும் யூரின் சளியும் பசங்களுக்கு வந்து பிடிச்சிருச்சுனாக்கா சீக்கிரமாக விடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பெஸ்ட்டு இது வந்து சாம்பல். நம்ம ராட்டி இருக்கும் இல்லையா, சாணத்தில் செய்கிற அந்த ராட்டியை எரிச்சிட்டு அந்த சாம்பலை என்ன பண்ணுவாங்கன்னா அதே துணிப்பையில் கட்டிடுவாங்க. அப்படி இல்லைன்னா விபூதியை வந்து நல்லா அப்படி பூசி விடுவாங்க குழந்தையோட நெத்தியில், அதுவும் நீர் முறியும். இன்னொன்று இதை வந்து கட்டி போடுவாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட். இது நீங்கள் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு சத்து மாவு வேணும்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு. நான் வேணுன்னா உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி தரேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். சஷ்டி அதுவுமா நம்ம வந்து சொல்லியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் அப்படின்னா சஷ்டி இன்னைக்கு ஃபஸ்ட்டு சொல்லுவோமே அப்படின்னு சொன்னேன். பாப்பாவுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறது குழந்தையிலேருந்து அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ராகி வந்து முளை கட்டி அந்த இது வந்து பண்ணேன். அது வந்து அவள் சாப்பிட்டா. அவளுக்கு வந்து இப்போ வந்து சத்து மாவு கொடுத்துட்ருக்கேன். அப்படி சத்து மாவு, இட்லி பொடி ஐட்டம் ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா முருங்கைக்கீரை பொடி தேவைப்பட்டாலோ இதே யூடியூப் நம்பர் தான். அது வந்து நான் வேணால் உங்களுக்கு நம்பர் வந்து நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் நம்பர் வேணால் ஆட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.